ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், வெல்கம் டு மை சேனல். நம்ம இந்த வீடியோவில் பிரெட் சில்லி எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம். நம்ம இந்த பிரெட் சில்லியை குழந்தைகளுக்கு பிரேக்ஃபாஸ்ட்டாகவும் கொடுக்கலாம், ஈவினிங் ஸ்நாக்காகவும் கொடுக்கலாம். இந்த பிரெட் சில்லிக்கு நான் பிரெட் ஸ்லைஸ் 4 எடுத்திருக்கேன். தக்காளி 2, வெங்காயம் 1, பச்சை மிளகாய் 2, மல்லி இலை, கருவேப்பிலை, இஞ்சி பூண்டு, உப்பு, எண்ணெய் எடுத்துக்கோங்க. தோசைக்கல் சூடானதும் கொஞ்சமாக எண்ணெய் தடவி நம்ம பிரெட் ஸ்லைசஸை போட்டு நல்லா டோஸ்ட் பண்ணி எடுத்துக்கலாம். நீங்கள் எண்ணெய்க்கு பதிலாக பட்டர் இருந்தாலும் யூஸ் பண்ணிக்கலாம், ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். இதே மாதிரி எல்லா பிரெட்டையும் டோஸ்ட் பண்ணி ஸ்லைசஸாக கட் பண்ணி வச்சுக்கலாம். கடாயில் எண்ணெய் சூடானதும் நாம் பொடியாக நறுக்கி வச்சுருக்க வெங்காயத்தை ஆட் பண்ணிக்கலாம். நல்லா வதங்கட்டும். அது கூட பச்சை மிளகாய், கருவேப்பிலை, உப்பு, இஞ்சி பூண்டு விழுது இது எல்லாத்தையும் சேர்த்து நல்லா வதக்கிக்கோங்க. பச்சை வாசனை போகிற வரைக்கும் நல்லா வதக்கிக்கோங்க. இப்போ நம்ம தக்காளி ஆட் பண்ணிக்கலாம். 2-3 மினிட்ஸ் ஆகட்டுங்க. தக்காளி நல்லா வதங்கட்டும். எண்ணெய் நல்லா பிரிஞ்சு மேலே வரும், அது வரைக்கும் நல்லா வதக்கிக்கோங்க. நீங்கள் டொமேட்டோ சாஸ் இருந்தாலும் ஆட் பண்ணிக்கலாம், அது உங்களோட விருப்பம். இப்போ நாம் கட் பண்ணி வச்சுருக்க பிரெட் ஸ்லைசஸை அதுக்குள்ளே போட்டு ஒரு பிரட்டிக்கலாம். பிரெட் சில்லி ரெடி ஆயிடுச்சுங்க. நம்ம இதை ஒரு பிளேட்டில் எடுத்துகிட்டு கொத்தமல்லி இலையை நல்லா தூவிக்கலாம். சூப்பரான டேஸ்டான பிரெட் சில்லி ரெடி ஆயிடுச்சுங்க. உங்கள் குழந்தைகளுக்கும் ரொம்ப பிடிக்கும்னு நினைக்கிறேன். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். மறக்காமல் ஃப்ரம் அவர் நிஸ் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். தேங்க்யூ.